ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஆத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட நீர் அது எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு மரத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அது கொடுக்குற பழத்தை அது எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு பூ எடுத்துக்கிட்டீங்கன்னா அதோட நறுமணத்தை அதுக்கே வச்சுக்கிறது கிடையாது. ஸோ இயற்கையோட நீதியை வந்து பாத்தீங்கன்னா மற்றவங்களுக்காக வாழ்றதாங்க. அதே மாதிரிதாங்க நம்மளோட மனுஷங்களோட நீதியும் கூட. நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது தாங்க நமக்கு கொடுத்த நீதி. நம்மளோட ரூல் அதாங்க. நம்ம மற்றவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும். அப்பதான் நாளை பின்ன நமக்கு மற்றவங்கள ஹெல்ப்ஃபுல்லா நடந்துப்பாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நம்ம மனசும் சாட்டிஸ்ஃபைடா இருக்கும், மற்றவங்க லைஃபையும் நமக்கு சாட்டிஸ்பாக்சனா கொடுத்து வாழ முடியுங்க. ஸோ யாரையும் கஷ்டப்பட்டு தவிர நம்மளால முடிஞ்சா உதவி வாழ்வாங்க. பை த வை, இந்த மோட்டிவேஷன் டே டு டே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பை பை ஃப்ரெண்ட்ஸ்.